இதுக்கு தாங்க கார்பனை முன்னாடியே மாத்துங்கன்னு சொல்றோம். இன்னைக்கு நம்ம ஷாப்ல என்ன மிஷின் வந்திருக்குன்னா ஹைகோகி கட் ஆஃப் மிஷின் தான் வந்திருக்கு. இந்த மிஷின்ல கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாய்ஸ் அதிகமா வருது, மிஷின் புடிச்சு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னடான்னு கழட்டி பார்க்கும்போது தான் தெரிஞ்சு கார்பன் ஃபுல்லா தேஞ்சு கார்பனோட ஸ்ப்ரிங் ஆர்மோச்சருக்கு ஃபீல்டுக்கு நடுவுல மாட்டிக்கிச்சு. இதுக்கு தாங்க நாங்க ரிப்பீட்டடா சொல்லிட்டு இருக்கோம், கார்பனை கரெக்டான டைம்ல சேஞ்ச் பண்ணுங்கன்னு. நல்ல வேலையா போச்சுங்க, இந்த மிஷினை கண்ட மாதிரி இருக்கும். கஸ்டமர் கரெக்டான நேரத்துல இந்த மிஷினை கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் நம்மகிட்ட ரிப்பீட்டடா கேட்கிற கொஸ்டின் என்னன்னா, ஹிட்டாச்சி பிராண்ட் நேம் வேற ஹைகோகி பிராண்ட் நேம் வேறன்னு கேக்குறீங்க. 2018க்கு அப்புறம் ஹிட்டாச்சி பிராண்ட் நேம் ஹைகோகி பிராண்ட் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதனால ஹிட்டாச்சி ஹைகோகி ஒன்னு தான், ரெண்டுமே ஜப்பான் பிராண்ட் தான். ஃபைனலா அந்த மிஷினை கஸ்டமருக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். இது மாதிரி பவர் டூல்ஸ் ரிலேட்டடான வீடியோக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.